ஹாய் குட்டீஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், பிஆர் வசந்தா குட்டி சேனலுக்கு உங்களை அழைக்கிறேன். இதில் வந்து ஒரு கிளியோட கதை. அதாவது ஒரு அபூர்வ கிளி. அந்த கிளி வந்து பஞ்சவர்ண கிளின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அது வந்து பஞ்சம்னாக்கா 5. அந்த ஏக் தோ தீன் சா பாஞ்சுன்னு சொல்கிறாங்களே ஹிந்தியில். அந்த மாதிரி பஞ்சவர்ண கிளிக்கு 5 வர்ணம் இருக்கும். ஆனால் இந்த கிளிக்கு எக்ஸ்ட்ரா 2 வர்ணம் இருக்கும். அது கூட அது ஒரு அபூர்வ கிளி. அந்த கிளி வந்து யாரோ பிடிச்சிட்டு வந்து கூட்டில் அடைச்சி கடத்தெருவில் விற்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு ஒரு பையன் வந்து கடத்தெருவுக்கு அவங்க அப்பாவோட போனவன் அதை பார்த்துட்டு அப்பப்பா இது வித்தியாசமாக இருக்குது, இந்த கிளி இதை வாங்கித்தாங்கன்னு கேட்டவொடனே சரி நான் அவங்க அப்பா வாங்கி தந்துடுறாரு. அவர் எது கேட்டாலும் பிள்ளை எது கேட்டாலும் செய்வார். வாங்கி தந்தவொடனே அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வரான். வீட்டு வந்து இவனுக்கு எந்த கிளியோ எந்த பறவை பார்த்தாலும் அவனுக்கு ரொம்ப இஷ்டம். அவன் என்ன பண்ணுறான், அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அந்த கிளிக்கு ரெக்கையெல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அது பறந்து போயிடும்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வரான். அவன் சாதாரண வீட்டில் விட்டுட்டு அதுக்கு தேவையான பழங்கள் என்ன அதுக்கு பிடிக்குதோ அதெல்லாம் கொடுத்து அவ்வளோ அன்போட அதுக்கு வந்து பேசுறதுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கும் பொழுது இவன் நல்ல இந்த அபூர்வ கிளி வளருது. இப்போ எல்லாருக்குமே அது ஒரு வித்தியாசமான கிளினவே அந்த ஊரில் எல்லாருக்குமே தெரிஞ்சிடுது. நல்ல கிளி ஒன்று வித்தியாசமான கிளியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அதை பார்க்குறாங்க. சில பேர் வந்து பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கிளிக்கு ரெக்கையும் வளர்ந்துடுச்சு. ஆனால் இது எல்லாம் அவங்க அதை பார்க்க வந்த ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து சில பேர் வந்து இவளுக்கு கிளி இருக்கிறத தெரிஞ்சு பார்க்க வருவானுங்க. பார்க்க வந்தாக்கா ஏண்டா ரெக்கையை வெட்டி விடுறதானே, இது பறந்து ஓடிட போகுது, பறந்து போனால் போட்டோம், அதுக்கு இங்கே இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், நம்ம வந்து அதை தொந்தரவு கொடுக்கக்கூடாது, அதுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அது வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான். இவனை ரொம்ப பிடிக்கும் அந்த கிளிக்கு, ஏன்னா அவ்வளோ அன்போடு இருக்கிறதுனால. அப்படி இருக்கும்பொழுது இந்த கிளி இங்கே இருக்கிற விவரம் வந்து ஒரு ஊரில் இருக்கிறவங்களுக்கு தெரியுது. அவர் வந்து நிறைய இந்த மாதிரி வகை கிளியை வந்து ஒரு 10-15 கிளி வச்சிருக்கிறாரு, 15 கிளி கிட்ட வச்சிருக்கிறாரு. ஆனால் அந்த கிளிகள்லாம் வந்து எப்படி வளர்க்குறாருனாக்கா பெரிய கூண்டு, ஒரு வீடு சைஸ் கூண்டு அடித்து அதில் வந்து அதை வளர்க்குறாரு அந்த கிளி. ஆனால் அந்த கிளிங்களுக்கு இது முட்டையும் இடுறது கிடையாது, குஞ்சும் பொறிக்கிறது கிடையாது, இப்படி இது இருக்குதுங்க. ஆனால் அதுக்கு வந்து எந்த கிளியும் வந்து ஒரு நல்லாவே இல்லை, ஒரு சோகமாக ஒரு சோர்வோட நல்ல தங்க தட்டில் இது வைக்கிறாரு. பழங்கள் வச்சாலும் எது வச்சாலும் அதுக்கு வந்து சாப்பிட்றது கொஞ்சம் தான் ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்குதுங்க. அப்போ இவருக்கு வந்து ஒரே வருத்தம், ஏன் இது அபூர்வ கிளிகளை நம்ம வளர்க்குறோம், இந்த இனமே அழிச்சிடும் போல இருக்கே, இதுங்க முட்டை கிட்ட இட மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இவருக்கு ரொம்ப வருத்தம். அப்போ அந்த பையன்கிட்ட ஒரு கிளி ஃபீமேல் கிளி இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்ச உடனே சரி நம்ம போய் பார்த்து அதை வாங்கிட்டு வரோம். அது மூலியமா இந்த கிளிங்களுக்கு வந்து ஒரு வேற கிளிகள் நிறைய கிடைச்சாலும் கிடைக்கும், அது மூலியமா முட்டை இட்டு அப்படின்னு நினைச்சு சரி நம்ம போய் அவங்கள பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த ஊருக்கு வந்து அந்த அப்பாவையும் பிள்ளையும் பார்க்குறாரு. பார்த்துட்டு இந்த மாதிரி தன்கிட்ட கிளி இருக்கிற விவரத்தை சொல்லி எங்களுக்கு அந்த கிளியை கொடுங்க, நான் கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்ச நாள் வச்சிருந்து உங்ககிட்டயே திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லும்பொழுது அந்த பையனுக்கு மனசு இல்லை, ஏன்னா அது மேலே அவ்வளோ ஒரு அட்டாச்மெண்ட்டோட அவன் பழகிறான். ஆனால் இவர் சொல்கிறாரு கிளி இனமே அழிஞ்சிடும் போல இருக்கு, உங்கள் கிளியை கொடுத்தாக்கா ஓரளவுக்கு அது வந்து வேற ஒரு கிளி வந்திருக்கேன்ற சந்தோஷத்துல மற்ற கிளியும் இருக்கும், அதனால ஒரு நிறைய குட்டி கிளிகள்லாம் கிடைச்சா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு டெஸ்டிங் தான், அனுப்புறீங்களான்னு சொன்னோன்னே சரி இல்லை நாங்களும் வரோம் கூட, மற்ற கிளிகளையும் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையனும் அப்பாவும் எங்களையும் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லவே அவர் ட்ரெயினில் புக் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாரு ஒரு இடத்துக்கு. ஒரு நல்ல நிலங்கள்லாம் வச்சிருக்கிற ஒரு பெரிய சொத்துக்காரரு. இவர் என்ன பண்றாரு, ஆனா அந்த பறவைகள் இந்த மிருகங்கள் இது மாதிரிலாம் ஆர்வம் உள்ளவர். அப்போ இந்த கிளியை கொண்டு போயிட்டு எங்கே இருக்குதுன்னு இவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போய் காட்டுறாரு. பார்த்தா பெரிய கிளி குண்டு. அந்த கிளி குண்டில் நல்லா பறக்கலாம் கிளிங்க, ஆனால் உயர பறக்க முடியாது. அங்கேயே நல்லா பறக்கலாம், கொஞ்சம் தூரம் பறந்துட்டு கீழே இறங்கிற மாதிரி தான் இருக்குது, ஒரு சுதந்திரம் இல்லை அந்த கிளிங்களுக்கெல்லாம். அப்போ இந்த கிளியை கொண்டு போய் அது உள்ளே விட்டோன்னா அது ஜாலி, அதுக்கு கூண்டில் இருந்து வளர்ந்ததுனால அதுக்கு வந்து பெரிய குண்டு சின்ன குண்டு பறக்கணும் அந்த எண்ணெல்லாம் அது கிடையாது. அது உள்ளே போய் பார்த்தாக்கா அங்கே இருக்கிறதுங்க வந்து அதனுடைய அக்கா கிளி அங்கே இருக்குது, ஒரு கிளி மாத்திரம். பார்த்த உடனே அதுக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு, போய் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பேசிக்கணும்னு மற்ற கிளிங்களும் வந்து எல்லாம் வந்து இது தன்னுடைய இனத்தை சேர்ந்தது வந்ததுனால எல்லாம் சந்தோஷத்தோட பேசிக்கும் பொழுது அப்போ அதுங்க இந்த பொண்ணு இந்த பையன் அவங்க அப்பா அந்த அவரு எல்லாம் வந்து வெளியிலேருந்து கவனிச்சுட்டு இருக்காங்க. நல்லா பேசிக்குதுங்க, கீன்னு ஏதோ பேசிக்கிட்டு என்ன இப்போ எல்லாம் ஏன் ஒரு மாதிரி சோகமாக இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்கும்பொழுது அதுங்க சொல்லுதுங்க எங்களால் பறக்க முடியலன்னு சொன்ன உடனே அதுக்கு ஏன் இங்கே நல்லா தானே இருக்குது, எவ்வளோ வசதியாக இருக்குன்னு, இந்த இதெல்லாம் வசதி கிடையாது, வானத்தில் பறக்கணும் அதுதான் அப்படின்னோடனே இதுங்களுடைய மனநிலையை இந்த பையன் புரிஞ்சுக்கிட்டு இவர்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் இப்படி வச்சுருந்தா ஒரு நாளும் கிளி இனம் வந்து வளர்ச்சி அடையாது, அதுங்க இயற்கையாக வச்சுருந்தா தான் அதுங்க முட்டையிட்டு குஞ்சு பொறிச்சு அதுங்க
சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா அந்த கூண்டை எடுத்துருங்க. எடுத்துட்டு உங்களுக்குன்னு இடம் நிலப்பகுதி இருந்தால் அந்த இடத்துல மரங்கள்லாம் இருக்கிற இடத்துலனாக்கா கொண்டு போய் விட்டுருங்க. அந்த கிளிங்க எல்லாத்தையும் தைரியமாக விடுங்க. அதுங்க எங்கேயும் பறந்து போகாது. அந்த இடத்துல விட்டுருங்க. அதுங்க சந்தோஷமாக அதுங்க அங்கே இருந்து அதுங்க நிச்சயம் குஞ்சு பொறிக்க நீங்கள் வேணால் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, சொன்ன உடனே இந்த பையன் சொன்ன உடனே இந்த பையன் இந்த அவங்க அப்பாவும் சொல்கிறாங்க. அவரும் வந்து அந்த கிளிகளோட மனநிலையை புரிஞ்சவர். அவரும் சொன்ன உடனே அப்படியான்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, இவ்வளோ பெரிய கூண்டே பத்தலைன்னுங்களா அதுங்க, சரி சரி பரவாயில்ல நீங்கள் சொன்ன மாதிரி பார்ப்போம்னு சொல்லிட்டு இவருக்குன்னு ஒரு நிறைய பழங் மரங்கள் நிறைஞ்ச இடத்துல வந்து இந்த கூண்டை எடுத்துகிட்டு போயிட்டு கூண்டில் உள்ள கிளிகள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே விடுறாரு. எல்லாம் ஜாலியாக பறக்குதுங்க. எல்லாம் உயர அதுங்களுக்கு மனம் பிடிச்ச அளவுக்கு உயர பறக்குதுங்க. அப்புறம் அந்த மரத்துங்களில் வந்து உட்காந்துக்குதுங்க. அப்போ இந்த கிளி மாத்திரம் பேசாமல் பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த பையன் சொல்றான், நீயும் பறந்து போனாக்கா இது தெரியல, பேசாம முழிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி எப்படி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, நான் உன்னை தூக்கி விடுறேன், நீ திருப்பி வர முடியாதபடிக்கு உன்னுடைய பலத்தெல்லாம் செலுத்தி நீ பற அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்றான். அப்போ மற்ற கிளிங்களும் வந்து பார்த்துட்டு இருக்குதுங்க. அதுங்களும் சொல்லி தரலான்னு பாக்குதுங்க. அதுக்குள்ள இவன் சொன்ன உடனே இது என்ன பண்ணுது, பலத்தை எல்லாம் செலுத்தி மேலே போகுது. அது முடியல, இருந்தாலும் இன்னும் டம் கட்டுது. அப்புறம் அப்படியே மேலே போகுது. ஆகா, மேலே போறது ஒரு பெரிய சுகம் போல இருக்கு பறக்கிறதுன்னு. அப்ப அந்த கிளி புரிஞ்சுக்கிட்டு சரின்ட்டு அந்த கிளி கிட்ட இருந்து, நான் போயிட்டு வரேன்ப்பா, நீங்க இங்கே இருங்க, இருந்து நீ உங்க இனத்தோட நீ இரு, அதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் வந்து அந்த கிளியை வந்து அங்கேயே விட்டுட்டு இவங்க அப்பா பிள்ளை வந்து போயிடுறாங்க. அப்போ இந்த இவர்கிட்ட சொல்றாங்க, நீங்க வந்து இந்த கிளியை வந்து அடிக்கடி வந்து பார்க்காதீங்க, ஏன்னா அதுங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண மாதிரி இருக்கும். நாங்க வரோம் ஒரு காலத்துல, ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு நாங்க வரோம். அந்த நேரத்துல நம்ம எல்லாம் வந்து பார்க்கலாம், நீங்க வேணா பாருங்க, இந்த கிளிங்க எங்கேயுமே பறந்து போகாது, இங்கே தான் இருக்கும் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. சொன்னோடனே ஐயோ அப்படியே இருந்தா நல்லது, இந்த கிளியோட இனம் வந்து அழிஞ்சு போகாம அப்படியே இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. நிச்சயம் நடக்கும்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. போயிட்டோன்னே ஒரு குறிப்பிட்ட காலம் 2 வருஷத்துக்கு அப்புறம் பேசுறாங்க அந்த அவர்கிட்ட, நாங்க வரட்டுமான்ட்டு, வாங்க நம்ம போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவரும் வரவழைக்கிறாரு. வரவழைச்சோன்னா ட்ரெயின்ல இறங்குறாங்க. அவங்கள வந்து கூட்டிட்டு போறாரு இவரு, எங்க அந்த நிலத்துக்கு கூட்டிட்டு போய் வாங்க பார்க்கலான்ட்டு. அப்பதான் அன்னைக்குதான் அந்த 2 வருஷத்துக்கு அப்புறம் அவர் தான் அப்பதான் போறாரு. அவரும் பார்த்தாக்கா அந்த போகும்பொழுதே அந்த போற வழியில கிக்கி நிறைய அந்த கிளி, பஞ்சவர்ண கிளி சத்தம் அப்படி கேக்குது. என்னடா அப்படின்னு பார்த்தா அதான் காதை பிச்சுக்கிற அளவுக்கு அவ்வளவு எல்லாம் இனிமையா அதுங்க பாட்டுன்னு கூக்கர் லைட்டு இருக்குங்க. போய் கிட்டக்க போய் பார்த்தாக்கா எல்லாம் மரத்துக்கு மரம் கிளிங்க நிறைய கிளிங்க இருக்குது. அதை பார்த்தவொன்னே அவருக்கு அப்படியே சந்தோஷம், நீங்க சொன்னது ரொம்ப சரியா போச்சுன்னு. அப்ப இந்த பையன் வளர்த்த கிளி வந்து ஓடி, அது நல்ல அடையாளம் கண்டுபிடிச்சு ஓடி வந்து அவனுடைய தோல் மேல இருக்குது. தோல் மேல இட்டு அது கண்ணத்துல முத்தம் கொடுக்குற மாதிரி இப்படி மூக்க வச்சு பண்ணுது. எவ்வளவு அன்பு அதுக்கு. அவனை பார்க்கலையே அவ்வளவு நாள். உடனே ஐயோ நீ தானே அப்பான்னு சொல்லிட்டு அதை தடவி கொடுத்து, உங்க இனம்லாம் நல்லா நிறைய பல்கி பெருகிடுச்சு போல இருக்க, இனி நீ இனத்தோட நீ சந்தோஷமா இரு, என் கூட வரணும்னு நினைக்காத, முன்னேடம் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளியை அங்கேயே விட்டுட்டு அப்பாவும் மகனும் அவர் வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்றாரு. அப்பாவும் மகனும் அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன பிள்ளைகளே, நல்லா இருக்கா கதை? எவ்வளவு தன்னுடைய இனத்தோட சேர்ந்து இருந்த பிறகுதான் அதுக்கு வந்து தன் என்னன்றதே நினைவுக்கு வருது, பறக்கணும் அப்படின்றதெல்லாம். அதனால கீழே அந்தனுடைய இனத்தோட சேர்த்து இவங்க வந்து சந்தோஷப்படுறாங்க. என்ன சரியா? ஓகே, பாய்.